உப்பு வியாபாரியும் கழுதையும். ஒரு கிராமத்தில் ஒரு உப்பு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவருக்கு சாமான்களை சுமந்து செல்ல ஒரு கழுதை இருந்தது. இன்னொரு கிராமத்திற்கு போக அவர் ஒரு நீரோடையை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. ஒரு நாள் உப்பு மூட்டையுடன் கழுதை நீரோடையில் விழுந்தது. உப்பு தண்ணீரில் கரைந்து விட்டதால் சுமை குறைந்து கழுதை எளிதாக நீரோடையை கடந்தது. அடுத்த முறை கழுதை வேண்டுமென்றே நீரோடையில் விழுந்தது. கழுதையின் எண்ணத்தை வியாபாரி புரிந்து கொண்டார். மறுநாளும் கழுதை அதே தந்திரத்தை செய்தது. கழுதையின் சூழ்ச்சியை எஜமானர் புரிந்து கொண்டார். வியாபாரி கழுதைக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். மறுநாள் கழுதை மீது நிறைய பஞ்சை ஏற்றினார். கழுதை மீண்டும் நீரோடையில் விழுந்தது. ஆனால் இம்முறை பஞ்சு தண்ணீரை உறிஞ்சி மிகவும் கனமாகிவிட்டது. இப்போது கழுதை கனமான சுமையுடன் நடக்க வேண்டியிருந்தது. கழுதைக்கு மிகவும் களைப்பாகி நடக்கவே முடியவில்லை. கழுதை தன் தவறை உணர்ந்து அதன் பிறகு நீரோடையில் விழுந்து தந்திரம் செய்வதை நிறுத்திவிட்டது. மற்றவர்களை ஏமாற்றுவது தவறு என்பதை அது புரிந்து கொண்டது. நீதி: மற்றவர்களை ஏமாற்ற நினைக்காதே. இறுதியில நீதான் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். The salt merchant and the donkey. Once there lived a salt merchant in a village. He had a donkey to carry loads, and he had to cross a stream to go to another village. One day, his donkey fell into the stream with the salt load, and much of the salt dissolved in the water. The donkey easily crossed the stream due to the lighter weight on his back. On the next trip, the donkey deliberately fell into the stream. The merchant suspected the animal's intention. The following day, the donkey intentionally repeated the same trick. The master understood the animal's clever plan. The merchant then decided to teach the donkey a lesson. The next day, he loaded the donkey with lots of cotton. The donkey again fell into the stream, but this time its load became very heavy as the cotton absorbed water. The donkey now had to carry the heavy water-soaked load. It was so tired that it could barely move. The donkey realized its mistake and never fell into the stream again. It learned that trying to fool others was wrong. Moral: don't try to fool others. In the end, you will be the one who suffers.